ஹனி பிளேஸ் நேயர் அனைவருக்கும் வணக்கம். என் பேர் பாலமுருகன். நான் வந்து ஈரோடு டிஸ்ட்ரிக்ட் வீரப்பச்சத்திரம் என்ற ஊரில் இருக்கிறேன். பக்கத்தில் 1 கிலோமீட்டர் தான் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பஜ்ஜீஸ் பேர்ட்ஸ் நான் வளர்க்குறேன்னு சொல்லியிருந்தோம்ல, அவங்க தான் இவங்க எல்லாருமே. இதுதான் என்னோடய ஹோம் ப்ரீடு ஃபார்ம். இவங்க எல்லாருமே இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா என்கிட்ட பஜ்ஜீஸு, ஆஃப்ரிக்கன், காக்டெயில், ஃபேன்சி ஃபின்ச்சஸ் இவங்க எல்லாருமே இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்கிட்ட மியூட்டேஷன் பார்த்தீங்கன்னா என்கிட்ட ஒரு 8 வகையான மியூட்டேஷன் இருக்குது. எல்லாம் ஃபேன்சி தான். டபுள் ஃபேட்ருலேருந்து சிங்கிள் ஃபேட்ரு, ஆஃப்லைனு, டோ கிராஸு, டஃப்டு, கிளியர் விங்கு, அப்புறம் ஹெலிகாப்டர் பச்சீஸ் இப்போதைக்கு ஒரு பேர் தான் வாங்கியிருக்கிறேன். அப்புறம் ஃபில் பேக்ஸு, கிறிஸ்டடு எல்லாமே இருக்குது நம்மள்கிட்ட. இதுதான் நான் சொன்னல உங்கள்கிட்ட அளவு. இந்த அளவு தான் என்னோடய இடம் பார்த்தீங்கன்னா 9 அடி. இந்த 9 அடிக்குள்ளே பார்த்தீங்கன்னா 18 இன்ச்சு அகலம், 18 இன்ச்சு வித்து. உயரம் மட்டும் 1 அடி வச்சுக்கிட்டேன். நான் 1.5 அடி உயரம் பண்ணாமல் 1 அடி பண்ணிக்கிட்டேன். இதில் பார்த்தீங்கன்னா டோட்டலாக 35 ப்ரீடிங் பேர் இருக்காங்க நம்மள்கிட்ட. கேஜ் வந்து சுத்தமாக இருக்கணும். வாட்ரு வந்து டெய்லி நீங்கள் மாற்றிட்டு இருந்தீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃபுட்டு வந்து ஆஸ் யூஷுவல் எல்லாருக்குமே தெரியும். ஃபுட்டை பற்றி தெரியலைன்னா சொல்லுங்கள். ஒன்றும் இல்லை, தேனை, சூரியகாந்தி விதை, கம்பு, ராகி இது எல்லாமே நம்ம ஃபீட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டெய்லி மார்னிங் பார்த்தீங்கன்னா பீட்ரூட், கேரட், வெண்டைக்காய் இதெல்லாம் நான் கொடுத்துட்ருக்கேன். சோளக்கருது இவங்களாம் எல்லாம் கொடுத்துட்ருக்குறேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா இப்போ நான் என்னோடய இஷ்டத்துக்காக தான் இந்த கிளிப்பு போட்டுக்கிட்டேன்னா, இது வந்து ஈஸியாக இருக்குது. இந்த கிளிப்பு கிரிப்பு போட்டுக்கிட்டேன்னா எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா நான் கேஜ் மேக் பண்ணுறது கொக்கி வச்சு கொடுப்பேன். இதில் பார்த்தீங்கன்னா நான் வந்து கிளிப்பு தான் போட்டிருக்கிறேன், நமக்கு ஈஸியாக இருக்கட்டும்னு. அப்புறம் கப்பு பார்த்தீங்கன்னா வாட்டர் பவுலு தான் வச்சுருக்கேன். எப்போதுமே பவுல் தான் வச்சுருக்கேன். நம்மளோட ஃபீட்ரு நம்ம சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோன்னு சொன்னல 500 ml, அது வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக 35 வருதுனால எடுத்து பவுல்லாம் நமக்கு கொஞ்சம் எடுக்கிறதுக்கு நல்லா இருக்குது. இந்த வலிக்கு இந்த கேப்புக்காக நான் 500 ml போக முடியல என்னால். அதனால் நான் வந்து அதை சேஞ்ச் பண்ணிக்கிட்டேன். பவுல் எனக்கு இதாக இருந்தது. கப்பு இருக்குல்ல, அந்த கப்பு வந்து 500 ml கப்பில் வந்து போய் அதுவே பாத் பண்ணிக்குது. இதுலேயும் பாத் பண்ணுவோம், ஆனால் இதில் வந்து இறங்க மாட்டுது. அதில் இறங்கிடுது ஃபுல்லுமே. அதனால் வந்து இந்த இதை நான் வச்சுருக்கிறேன். ரோட் சர்க்கிளில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அடி வாங்குது பேர்டுலாம். நீங்கள் தான் கொஞ்சம் கேர் எடுத்து பார்த்துக்கணும். உள்ளுக்குள்ளே வந்து குண்டு பல்ப்பு போட்டுக்கோங்க. 60 வாட்ஸ் குண்டு பல்ப்பு. ஒரு மார்னிங் நேரத்தில் வந்து ஒரு 5 o'clock ஆரம்பித்து 7 o'clock வரைக்கும் எரியட்டும். அதுக்கப்புறம் நிறுத்திடுங்க. ஈவினிங் வந்து 5லேருந்து 8 o'clock 9 o'clock வரைக்கும் எரியட்டும். ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ தான் நைட் ஃபுல்லும் உங்களுக்கு அந்த ஹீட்டு அப்சர்வ் ஆகிட்டுருக்கும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபுட்டு ஆஸ் யூஷுவல் ஃபுட்டு தான். நம்மளோட அட்வான்டேஜ் என்னென்னா இந்த இதில் பார்த்திங்கன்னா சைடில் வந்து ஒன்றும் பார்த்துக்காமல் இருக்கிறதுக்காக ப்ளேவுட்டு கொடுத்துருப்பேன். எல்லாத்துலேயுமே ப்ளேவுட்டு கொடுத்துருப்பேன். இது என்னோடய கன்வென்ட், நான் செய்கிறதுனால நான் காஸ்ட் வந்து பார்க்காம இதை நான் செஞ்சுக்கிட்டேன். இது எதுக்காக நான் பண்ணியிருக்கேன்னா, இந்த பேர்டு மேட் பண்ணும்போது இந்த பேர்டு பார்க்காம இருக்கிறதுக்காக. இல்லைன்னா அடிச்சிக்கும், ரெண்டுமே பக்கமாக அடிச்சிக்கும். அதுக்காக நான் இதேமாரி பண்ணிக்கிட்டேன், வேறு ஒன்றும் இல்லை. அடுத்தது இது உள்ளார பார்த்தீங்கன்னா கட்டில் போனு, அது எல்லாருக்கும் தெரியும். அடுத்தது கடல் இது சுண்ணாம்பு கல். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செங்காமட்டை கல் அப்படின்னு சொல்லுவாங்க. செங்கல்லே வைப்பாங்க. நான் வந்து கரையாம்புத்து வச்சுருக்கிறேன். ஆஸ் யூஷுவல் அது எப்போதுமே இருக்கணும், தினையும் இருக்கணும், வேறு எதுவுமே இல்லை. இந்த கேஜுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நான் வந்து ஸ்கொயரு இதுதான் வுட்டு தான் கொடுத்துருப்பேன். எல்லோரும் ரவுண்டு வுட்டு கொடுக்கலாமா, ஸ்கொயர் கொடுக்கலாமா அப்படிலாம் கேட்பாங்க. என்னோடய கன்வென்ட்டுக்கு தான் இது பண்ணியிருக்கிறேன். நான் ஆக்சுவலாக அது பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் தான் கொடுத்துருக்குறேன். அது கிரிப்பு அதுதான் நல்லாயிருக்கும். ரவுண்ட்லேயும் கிரிப்பு இருக்கும். எனக்கு இது கிரிப்பு இதாக இருக்கிறதுனால இதை நான் கொடுத்துருக்குறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சீரியல் நம்பர் போட்டிருப்பேன். அது எல்லாருக்குமே தெரியறதுக்காக 1 2 3 4ன்னு 35 kg எல்லா கேஜ்லேயும் அதான் போட்டிருப்பேன். அது எல்லாருக்குமே தெரியும். இந்த சீனும் ஒன்று அல்ஃபபெட் ஆர்டரில் போட்டிருப்பேன். இந்த சீனு எதுக்கு போட்டிருக்கேன்னா, இதுக்குள்ளே சிக்கு இருக்குன்னு எனக்கு தெரியறதுக்காக. எனக்கு தெரியும், எங்கள் வீட்டில் எல்லாருமே வந்து தீனி வைப்பாங்க. அதெல்லாம் அவங்களுக்கு தெரியறதுக்காக இதில் மட்டும் கொஞ்சம் தீனி அதிகமாக வைக்கிறதுக்காக இது நான் வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுட் ஃபீட்ரு நீங்கள் கீழே பார்த்துருப்பீங்க. இந்த ஃபுட் ஃபீட்ரு தான் நான் கீழே செஞ்சுருக்கேன்ல. இதேமாரி தான் தேனை வந்துக்கிட்டே இருக்கும். நமக்கு இறங்கிக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு 1 வீக் வரைக்கும் இந்த தேனை இருக்கும். இப்போ சிக்கு இருக்கிறதுனால இது தீந்துருச்சு. உங்களுக்கு இது 1 வீக் வரைக்குமே இருக்கும். ஒன்றும் பிரச்சனை இருக்காது, ப்ராப்ளம் இல்லை எதுவுமே.
இவங்க பஜ்ஜீஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து நோய் தாக்கம் வந்து அதிகமாக தான் இருக்கும் நிறையா பேருக்கு. அது எனக்கும் கமெண்ட் வந்துட்டுருக்கு. நோய் தாக்கம் வருதுன்னா வராமல் பார்த்துக்கிறது தான் உங்களோட வேலை. நீங்கள் வந்ததுக்கப்புறம் எனக்கு கமெண்ட் கேட்குறீங்க, ப்ரோ இது பண்ணலாமா சார் இது பண்ணலாமான்னு, அதை பற்றி எனக்கு ஒன்றுமே தெரியாது. நான் என்னென்ன கொடுக்குறேன்னு உங்களுக்கு சொல்லிடுறேன். இன்றைக்கி தண்ணி பார்த்தீங்கன்னா மஞ்சள் தண்ணி தான் கொடுத்துருக்குறேன். மஞ்சள் தண்ணி வந்து இன்றைக்கி வச்சுருக்கிறேன். 2 நாள் கழித்து நான் தண்ணி மாற்றுவேன். இன்றைக்கும் இருக்கும் நாளைக்கும் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வந்து தண்ணி மாற்றுவேன். மாற்றும் போது பார்த்தீங்கன்னா ஓம தண்ணி கொடுப்பேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கத்தாழை இலை தண்ணி, அப்புறம் கருவேப்பிலை தண்ணி, அப்புறம் வேப்பலை தண்ணி. இதேமாரி நான் ஒரு ஃபுட்ஸ் தண்ணிக்கு உள்ள ஷெட்யூல்டே நான் ஒன்று வச்சுருக்கிறேன். இதேமாரி 2 டேஸ்க்கு ஒன்ஸ் நான் மாற்றிக்கிட்டே இருப்பேன். அதெல்லாம் நம்மளுக்கு நோய் வராது, எதுவுமே வரத்துக்கு சான்ஸே கிடையாது. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கான்னு ஒன்று வரும். இந்த வெயில் கிளைமேட்டுக்கு கண்டிப்பாக வரும். அந்த வெயில் கிளைமேட்டுக்காக நீங்கள் வந்து உள்ளுக்குள்ளே வந்து குளிராக இருந்ததுன்னா, ஜில்லுப்பாக இருந்ததுன்னா குண்டு பல்ப் போட்டுக்கோங்க. ஓவர் ஹீட்டாக இருந்ததுன்னா கூலிங் ஷீட்டு இல்லைன்னா தர்மாக்கோல் கீழே போட்டுக்கோங்க. இந்த 2 ஸ்டெப்பு தான் இருக்குது. நம்ம வந்து பஜ்ஜீஸ் வளர்க்குறோம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா பஜ்ஜீஸை கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிறது தான் உங்களோட வேலை. அது வந்து உயிர், இது வந்து உயிர் உள்ள பொருள். அதெல்லாம் நீங்கள் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிறது தான் நம்மளோட வேலை. நோய் வந்ததுக்கப்புறம் ஒன்றுமே பண்ண முடியாதுன்னா அது குட்டி குருவி, அதெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது உங்களால். அதனால் அதை மட்டும் கொஞ்சம் கேர் எடுத்து பார்த்துக்கோங்க. மெடிசன் பார்த்தீங்கன்னா நான் இது தான் கொடுக்குறேன். இயற்கையாக உள்ள மெடிசன் எல்லாத்தையும் நான் கொடுத்துட்ருக்குறேன். நான் சாப்பிட்ற சாப்பாடு கொண்டு எல்லாத்துக்கும் நான் போட்டுட்ருக்கேன். அதோட தண்ணி இருக்குல்ல, அந்த தண்ணி கொண்டு பழையது தண்ணின்னு சொன்னால் தான் தெரியும் எல்லாருக்கும். பழையது தண்ணி கொண்டு நான் அதுக்கு கொடுத்துட்ருக்குறேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை நமக்கு. அதுமாரி கொண்டைக்கடலை, பச்சை பயிறு, தட்டைப்பயிறு, ஊற வைக்கிற சாஃப்ட் ஃபுட்டு எல்லாமே கொடுக்கலாம். அதுமாதிரி நிறைய பேர் கேட்குறாங்க, பஜ்ஜி சிக்கு போட்டதுக்கப்புறம் சிக்கு இருக்கும்போது என்னென்ன ஃபுட்டு கொடுக்குறது அப்படின்னு. நீங்கள் சாஃப்ட் ஃபுட்டே கொடுங்க, ஒன்றுமே பிரச்சனை இல்லை உங்களுக்கு. சாஃப்ட் ஃபுட்டு கொடுத்தாலே உங்களுக்கு எந்த ப்ராப்ளமே வராது உங்களுக்கு, ஓகேங்களா? அந்த நேரத்தில் போய் ஹார்டாக எதுவுமே ஃபுட்டு கொடுக்க வேணாம். தேனா மட்டுமே கொடுக்காதீங்க. சாஃப்ட் ஃபுட்டு நீங்கள் கொடுக்கணும். கொடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு நல்லபடியாக சிக்கு உங்களுக்கு கரெக்டாக வரும். உங்களுக்கு இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா பஜ்ஜீஸில் இவ்வளோ தான். பிகினர் வளர்க்குறவங்களுக்கு இது மட்டும் இருந்தாலே போதும், பஜ்ஜீஸ் வளர்க்கலாம். நான் கொடுத்துருக்க டிப்ஸ் உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து நம்ம டேம்டு ஆஃப்லைன் பஜ்ஜி இவங்களை இப்போ தான் டேம் பண்ணிகிட்ருக்கிறேன். உங்களுக்கு இந்த நான் கொடுத்துருக்க டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு போதுமான இருந்ததுன்னா உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஹனி ப்ளஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.